லாம் ஜேர் லி பிசு ஆலி லி ஓகேங்களா. தா அம்சா பேஷ் துக் மீம் ஜேர் மீ தொக் மீ நூன் வாவ் பேஷ் நூ தொக் மீ நூ நூன் ஜபர் நா தொக் மீ நூன. या कड़ा जबर या फा वाव काफ वाव जबर खौ या खौ मीम जेर मी या कौ मी लाम जेर ली मीम जबर मा लिम या कौ मी लिम. तामजा पेश तुक जाल वाव पेश जू तुक जू नून जबर ना तुक जू न बाया जेर बी नून या जेर நீ तुक जू நனி ஓகேங்களா. ஜால் அம்சா பேஸ் இங்கே பாருங்க இந்த எழுத்தெல்லாம் வரும், ஆனால் இந்த எழுத்தெல்லாம் நம்ம விட்டுடணும் ஓகேங்களா.